Karthikha channel KC Family Club special hi. சூப்பரான vlog பார்க்கலாம். நான் நிறைய பேருக்கு கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்க போறேன். நான் வந்து வீடியோ கிடைச்ச மாதிரி இருக்கும், ரிவ்யூ கிடைச்ச மாதிரி இருக்கும், தீபாவளி சீரிஸ் போட்ட மாதிரி இருக்கும். அண்ட் ஒரு வாட்டி நான் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அது வந்து நான் எனக்கு கொடுங்கக்கா யூஸ் பண்ணதா இருந்தாலும் பரவாயில்ல கேட்டவங்களுக்காக நான் கொடுக்கறதுக்காக சில எல்லாம் வாங்கியிருக்கேன் வீடியோ பர்பஸ்ன்னு சொல்லியிருந்தேன். இதை பத்தி டீடைல்டு விஷயங்கள் ஏற்கனவே வீடியோஸ்ல சொல்லியிருந்தேன். ஸோ அந்த குர்தாஸ் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அண்ட் இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து நான் vlog ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ மார்னிங் லைவ் ஆகும்னு நினைக்கிறேன், அதனால நான் ஹாப்பி மார்னிங் சொல்றேன். ஆனா ஈவினிங்ல இருந்து தான் இந்த vlog நான் ஷூட் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு தாத்தா கடையில இருந்து செடி வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அந்த செடியில இருந்து முதல் செம்பருத்தி அழகா பூத்திருக்குது. எக்ஸ்ட்ரா 2 மொட்டம் வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதை பாக்குறதுக்கு. உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அழகா இருக்குல்ல அந்த செம்பருத்தி? உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. நம்ம பால்கனில இரும்பு நெட் போட்டதுனால மங்கீஸ் நம்ம வீட்டுக்கு இப்ப வரதில்ல. ஹால்ல இருக்க பால்கனில மட்டும் தான் நான் இன்னும் நெட் போடாம வச்சிருக்கேன். மற்ற எல்லா வீட்லயும் உட்கார்ந்து ஒரே சத்தம். என்னடா சத்தம், யார் சத்தம் போடுறா, எங்க இருந்து போடுறா அப்படின்னு பார்த்தா ஒரு மங்கியோட ஃபேமிலியே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க அதை பார்த்து இருந்திருப்பீங்க. இந்த மங்கிக்காக பயந்தே எல்லா கதவையும் சாத்திக்கிறோம். எந்த ரூம்ல இருக்கிறோமோ அந்த ரூம்ல மட்டும் கொஞ்ச நேரம் ஜன்னல் திறந்து வைக்கிறோம். ஜன்னல் வழியா கிரில் இருக்குங்க, அதுக்குள்ள கூட பூந்து மங்கி சில டைம் வந்துருச்சு. இந்த மங்கிக்கு பயந்தே நாங்க வந்து எல்லாத்தையும் க்ளோஸ்ட் பண்ணி இருக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி இந்த கிளைமேட் சிலுசிலுன்னு இருக்கணும் இல்லையா. நான் வீட்டுக்குள்ள அப்படி இல்ல, எங்களால சில டைம் மூச்சே விட முடியாது. அப்படியே மூச்சே முட்டுற மாதிரி இருக்கும், அப்படியே டம்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாமே க்ளோஸ்ல வச்சிருக்கிறதுனால. இந்த மங்கியை யாராவது கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பட் எப்படி இருந்தாலும் குதிச்சு தாவி வந்துடுறாங்க. வேற என்ன பண்றது? இயற்கை காத்த வாங்கவே முடியல. 24 மணி நேரம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஃபேனு ஏசின்னு இருக்கிறதுனாலே பாதி ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது. ஈவினிங் vlog அப்படின்றதுனால ஈவினிங் சின்னதா ஒரு கிளீனிங் முடிச்சுட்டு ஷர்வன் குட்டிக்கு ஃப்ரெஷ் அப் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்க்காக குட்டி குட்டியா கேண்டில் ஏத்துறது, இந்த பேக் ஃப்ளோ எசன்ஸ் இருக்கு பாருங்க, இந்த கோன் ஏத்துறது, அதெல்லாம் முடிச்சுட்டு உருளியில பூ வந்து மாத்துறதா இருந்தா அதையும் மாத்திட்டு விளக்கேத்தி சாமியும் கும்பிடுவாங்க. அப்படியே ஷர்வின் குட்டிக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்வாங்க. ஜி எனக்கு கிஃப்ட் பண்ண பேங்கிள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நாளைக்கு இதை டெய்லி போட்டு இருக்கு அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக. சரி, ஷர்வின் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஈவினிங் வந்து vlog எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஷர்வினுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலான்ட்டு ஃபர்ஸ்ட் வந்தோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அவர் ஸ்கூல் கதையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து அழகா விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ அவரை படிக்க உட்கார வைக்கணும். அவரை படிக்க உட்கார வச்சுட்டு டவுட்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் சொல்லிடுவேன். சொல்லி கொடுத்துட்டு அப்புறமா நான் போய் ஸ்நாக்ஸ் செய்ய போறேன். ஸோ வாங்க அதை பார்க்கலாம். குட்டி குட்டி சைஸ் வெங்காயம் இருந்ததுனால நான் 3-4 போட்டிருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயமா இருந்தா 2 வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, விதையெல்லாம் நீக்கிட்டு பொடியா நறுக்கி இருக்கக்கூடிய அரை பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 1 கப் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு, ஆப்ஷனல் தான். பெருங்காயம் கொஞ்சமா ஃபிளேவருக்கு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு ஆட் பண்றதுனால நான் கொஞ்சமா ஆட் பண்ணிருக்கேன். பேக்கிங் சோடா இல்ல பேக்கிங் பவுடர் இருந்துச்சுன்னா சும்மா ஒரு பிஞ்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வேணா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. தண்ணி ஊத்த வேண்டாம், வெங்காயத்துல இருந்து தண்ணி விடும். கொஞ்ச நேரம் கழிச்சு தேவைப்பட்டா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். உங்க வெங்காய சைஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க கடலை மாவு வந்து அட்ஜஸ்ட் பண்றதுனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தான் நிறைய இருக்கணும், கடலை மாவு கம்மியா இருக்கணும். லைட்டா தண்ணி தெளிச்சு நான் வந்து பிசைஞ்சிருக்கேன். கொஞ்ச நேரம் இதை நம்ம 10 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம சுட போறோம். அதுக்குள்ள அடுப்புல வந்து கடாய் வச்சு அதுல எண்ணெய் ஊத்திக்கலாம். ஸ்லோ ஃபிளேம்ல எண்ணெய் வந்து சூடு ஏறட்டும். அது வரைக்கும் அது ஓரமா இருக்கட்டும். சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வெங்காயத்துல இருந்து தண்ணி கிண்ணி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டு தேவைப்பட்ட நம்ம லைட்டா லாஸ்ட்ல தண்ணி தெளிச்சுக்கலாம். சோ கம்மியா தண்ணி ஊத்துங்க. அதிகம் ஆயிடுச்சுன்னா திருப்பி சரி பண்றது கஷ்டம். அப்புறம் மாவு வெங்காயம் போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடும். ஷர்வன் குட்டிக்கு ஈவினிங் வந்த உடனே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்மூத்தியோ இல்ல ஜூஸோ இல்ல மில்க் ஷேக்கோ ஏதாவது கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா கஞ்சி, சத்துமாவு கஞ்சி, உளுந்து கஞ்சி, ஏதாவது ஒரு கஞ்சி. ஏன்னா அதுல பாலும் சேர்ந்துரும், சத்து உள்ள விஷயங்களும் சேர்ந்துரும். அப்படி எதுவுமே இல்லைன்னா சுண்டல் கொடுப்பேன். இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பேன். இன்னைக்கு வந்து ஆப்பிள் ஸ்மூதி வந்து செய்ய போறோம். இது கூட நீங்க பனானா சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்ல வெறும் ஆப்பிளா கொடுக்கறதா இருந்தா கொடுக்கலாம். இன்னைக்கு ஏற்கனவே நான் ஸ்நாக்ஸ்க்கு ஷர்வனுக்கு ரெட் பனானா தான் கொடுத்தேன். ஸோ வெறும் ஆப்பிள் எடுத்துக்கிறேன். ஒரு ஆப்பிள் நான் கொடுக்க போறேன். அதுக்கு நான் எங்க தோல்லாம் நீக்கட்டி இங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் ஸ்மூத்தி செய்ய போறது அகாரோ ஹேண்ட் பிளெண்டர் வச்சுதான். இதே மாதிரியே ஒரு ஹேண்ட் பிளெண்டர் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் காமிச்சிருந்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் காசு அதிகமா இருக்கும். கொஞ்சம் காசு கம்மியா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சொல்லுங்க, தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி நான் வீட்டுக்கு வாங்கிக்கிறேன், நானும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும், வெறும் ஹேண்ட் பிளெண்டர் இருந்தா போறோம், எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த அகாரோ ஹேண்ட் பிளெண்டர் நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த மாடல் ரெஜென்சி. இது 600 வாட்ஸ்ல வருது. பிளெண்டிங் மட்டும் இல்லாம விஸ்கிங்கும் நீங்க பண்ணிக்கலாம். புளி கரைக்கிறது, ஸ்மூதிஸ், மில்க் ஷேக்ஸ், அதுக்கப்புறம் சட்னிக்கு நீங்க செய்றீங்க, கிரேவிஸ் எல்லாம் செய்றீங்க, டொமேட்டோ பியூரி எடுக்கணும், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்க இது ஒண்ணுத்துல செஞ்சிடலாம். கையில உட்காந்து கஷ்டப்பட்டு புளியெல்லாம் கரைக்கணும்ன்ற அவசியமே இல்ல. பன்னீர் பட்டர் மசாலா செய்யறோம்னா வெங்காயத்தை கடையில வதக்கிட்டு ஒரு கிரேவி ரெடி பண்ணுவோம் இல்லையா, இல்ல கிரஷ்டு மாதிரி நீங்க வந்து போடுங்க, தக்காளி மட்டும் நல்லா பியூரி மாதிரி எடுத்து போடுங்க அப்படிலாம் சொல்றேன்னா அதெல்லாம் நீங்க வந்து தாராளமா இதை செய்யலாம்.
இதுல பிளெண்ட் பண்ணும்போது சூடா இருக்கிறதையும் நீங்க பிளெண்ட் பண்ண முடியும். ஹாட் பிளெண்ட், கோல்ட் பிளெண்ட் ரெண்டுமே பண்ண முடியும். அவசரமா ஏதாவது பருப்பு சரியா வைக்கலாம் நம்ம கடையறதுக்கு கஷ்டப்படுவோம். சரி மிக்சியில அரைச்சிடலாமா அப்படின்னு பார்ப்போம். ஆனா அது சூடா இருக்கிறதால அரைக்க முடியாது. பட் இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டர்ஸ் இருந்தா சூடா இருக்கும்போது கூட நல்லா சூப்பரா அப்படியே பியூரி மாதிரி நீங்க வந்து கடைஞ்சிட முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல்ங்க இது லேடிஸ்க்கு. வேணும்ன்றவங்க கண்டிப்பா அதை ட்ரை பண்ணலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியில வருது. யூஸ் பண்றது ரொம்ப ஈஸி. இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணீங்கன்னா இப்படி ஓப்பன் ஆயிடலாம். திருப்பி ஃபிக்ஸ் பண்றதும் அதே மாதிரிதான். இப்படி வச்சுட்டு ஒரு ட்விஸ்ட், டக்குன்னு ஒரு சவுண்ட் வரும், அது லாக் ஆயிடும் உங்களுக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பவர் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு, மோட் பட்டன் இங்க இருக்குது, டர்போ ஆன் ஆஃப் அது இருக்கு. ஸ்பீட் செட்டிங்ஸ் வந்து இங்க கம்மி, லோல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஹை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீடை முன்னாடியே செட் பண்ணிட்டு நீங்க இதை பிரஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். டொமேட்டோ பியூரிலாம் இருக்கும்போது நீங்க மினிமம் ஒரு பெரிய தக்காளியா இருந்ததுன்னா 2 தக்காளியாவது, இவ்வளவு பெரிய தக்காளி இருந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும். குட்டி தக்காளியா இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு 2க்கு மேல 3 தக்காளியாவது இருந்தாதான் உங்களுக்கு பியூரின் வந்து நல்லா வரும். அகலமான பாத்திரமா இல்லாம நீளமான பாத்திரத்துல வச்சீங்கன்னா பியூரிலாம் சூப்பரா வந்துடும். இதெல்லாம் டிப்ஸ் வேணும்ன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பார்க்கவே கிளாஸா சூப்பரா இருக்கு. ஃபியூச்சர்ல இதை யூஸ் பண்ணி நான் நிறைய ஸ்மூதிஸ், மில்க் ஷேக்ஸ் அண்ட் பியூரிஸ்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்லாம் நான் காட்டுறேன். இப்போ நம்ம ஆப்பிள் ஸ்மூதி பண்ண போறோம். ஸ்விட்ச் ஆன் பண்ணிடுறேன். நான் மீடியம் ஸ்பீட்ல வைக்கிறேன். 4th ஸ்பீட்ல வச்சிருக்கேன். வேற ஆன் பட்டன் மட்டும் தான் நான் கொடுக்க போறேன், டர்போ கொடுக்கல. பிரஸ் பண்ணிக்கிட்டே நம்ம உள்ள விட வேண்டியதுதான். எக்ஸ்ட்ரா ஸ்வீட் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க ஹனி ஆர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லனா டேட்ஸ் கூட இதோட சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இது கூடயே நான் 1 glass ஆஃப் மில்க் எடுக்க போறேன். பால் காய்ச்சிட்டு அந்த ஏடோட சேர்த்து நான் ஃப்ரிட்ஜ்ல வந்து சில் பண்ணி வச்சிருக்கேன். சோ கோல்ட் மில்க் வித் அந்த மேல ஏடோட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி மில்க்ல ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா உள்ள வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் நீங்க வந்து உள்ள போய் டச் ஆயிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஸ்லோல வச்சு ஸ்லோ பார்லயே நீங்க வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். டர்போலாம் போட்டுறாதீங்க, ஹை ஸ்பீட் போட்டுறாதீங்க, மேல தெரிச்சிரும். சோ நீங்க யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ண கத்துக்குவீங்க. எவ்வளவு ஈஸியா ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு. மிக்ஸி ஜார்ல எல்லாம் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வெள்ள எல்லாம் மாட்டிக்கிட்டு பாதி வந்து வேஸ்ட் ஆயிடும். இது நீங்க பண்ணீங்கன்னா அதே கிளாஸ்லயே அப்படியே எடுத்து இன்னும் கொஞ்சம் மில்கோ இல்ல தண்ணியோ ஆட் பண்ணி நீங்க ஐஸ் கியூப்ஸ் போட்டு அப்படியே நீங்க குழந்தைகிட்ட கொடுத்துடலாம். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயே கொடுக்குறேன். வேணும்ன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணுங்க. இதை மட்டும் நம்ம கிளீன் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஒரு கிளாஸ்ல நான் ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கிறேன். இந்த ஸ்மூதி ஆட் பண்றேன். டாப்பிங்க்கு கொஞ்சமா நட்ஸ் போட்டுக்கலாம். ஈவினிங்ல குழந்தைங்களுக்கு, ஃப்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு, இந்த மாதிரி பாலும் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்க ஸ்மூதி மாதிரி கொடுத்துடலாம். ஸ்மூதினா கொஞ்சம் திக் டெக்ஸ்டர்ல இருக்கும். அது உறிஞ்சு குடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். இது கொஞ்சம் லைட்டா சில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஷர்பன் கொடுக்க போறேன். அதுக்குள்ள வெங்காயம் போண்டா போட்டுடலாம் வாங்க. பாருங்க சரியா இருக்கு, உருண்டை பிடிக்க வருது. இந்த மாதிரி வெங்காயம் தான் நிறைய இருக்கணும், எங்களுக்கு அப்படி இருந்தா பிடிக்கும். கடலை மாவு நிறைய வேண்டாம் அப்படின்றதுனால இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. சப்போஸ் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டா நீங்க கடலை மாவு போட்டுக்கலாம். தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா, தண்ணி கம்மியா இருந்தா தண்ணி போட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். குட்டி குட்டியா இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரணும். இந்த வெங்காயம் அப்பதான் அந்த எண்ணெயில பொரியும் போது சூப்பரா இருக்கும். உங்க ஹஸ்பண்ட்ஸ் நல்லா குளு கிளைமேட்ல வெளில இருந்து வந்தோடனே, குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே ஈவினிங் ஒரு 6 மணிக்கு சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சுட சுட வெங்காய போண்டா, ஒரு சூப்பரான டீ ஒரு காஃபி, குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஸ்மூதி, மில்க் ஷேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சாலும் நீங்களும் சாப்பிடலாம். காரசாரமா கொஞ்சம் அதிகமா காரம் போட்டு இதை சாப்பிட்டு நல்லா ஸ்வீட்டா ஹெல்தியான ஒரு மில்க் ஷேக் ஸ்மூதி எல்லாம் குடிச்சீங்கன்னா ஈவினிங் சம்மர் டைம்ல எனக்குலாம் நீ இந்த மாதிரி குளிர்னு இருக்கணும் அப்பெல்லாம் இருக்கணும் அவசியமே கிடையாது. எந்த நேரத்துல எப்படி வடை போண்டா பஜ்ஜி எல்லாமே அவர் சாப்பிடுவாரு. ஆமா, நைட் நீ எழுப்பி கொடுத்தீங்கன்னா கூட நான் சாப்பிடுவேன். அதுவும் டீ இதையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அடிக்குங்க, உச்சி வெயிலா இருக்குங்க. இந்த சம்மர் டைம் இருக்கு பாத்தீங்களா, இந்த அக்னி, அப்ப கூட டீ வடை சாப்பிடுவாரு. கடையில போய் டீ கடையில போயிட்டு அப்படியே ஊத்திட்டு வருவாரு. ஏன் அப்படின்னா டீ குடிக்கணும் அப்படின்னு கேட்பேன் நானு. டீ குடிச்சாதான் இருக்கு வெயில உங்களுக்கு எப்படி கேட்பேன். எனக்கு இன்னுமே அது ஷாக்கிங்கா தான் இருக்கு அந்த மாதிரி டீ குடிக்கிறவங்களை பார்க்கும்போது. அது எப்படிங்க எனக்கு தெரியல. அது எவ்வளவு பெரிய எனர்ஜி தெரியுமா அது. எனக்கு இந்த மாதிரி எண்ணெயில பொரிச்சது இந்த போண்டா வடை 65 தவிர 65 காலிஃபிளவர் சிக்கன் எதுனாலும் நான் சாப்பிடுவேன். போண்டா வடை பஜ்ஜி இந்த மாதிரி விஷயம் நான் சாப்பிட மாட்டேன் அதிகமா. ஒன்னையே ஒண்ணு எடுத்துக்குவேன். பஜ்ஜிலாம் பெருசா இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு அரை தான் எடுத்துக்குவேன். ஃபுல்லெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. முடியா வரலாமா வேணாமா, டிஸ்டர்ப் ஆகுமா, வேலையா இருக்காங்களே, பரவாயில்ல பெருசா வளர்ந்ததுனால புரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் ஷர்வன் டிஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு வாழ்த்தனம் பண்ணலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் அடுத்தடுத்த பேக் சுட்டுட்டு வரேன். அதுக்குள்ள ஷர்வன் குட்டி என்ன தெரியுமா பண்ணாரு, படிக்கிறேன் எழுதுறேன் ரூம்ல உட்காந்துட்டு இருக்காரு. திடீர்னு
மாம் திட்ட மாட்டீங்களே அப்படின்னா என்னன்னு பார்த்தாக்கா நம்மளுடைய உடன் கபோர்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே இவ்வளவு தாங்க கேப் இருக்கும். அதுக்கு கீழே பிளாக் பென் போயிடுச்சு, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறான். பிளாக் பென் போயிடுச்சு, ஒரு பென் வாங்கிட்டாங்க இல்ல அதை எடுத்துட்டாங்கன்னு கேட்கலாம். இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு வந்து நிக்கிறான் வாய் முன்ன பிரிக்கிட்டு. அப்புறம் நான் வச்சிருக்கேன் என் பவுச்சுல நான் பேனெல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். அதுல இருந்து ஒரு பிளாக் பென் எடுத்து இப்போதைக்கு கொடுத்து வச்சிருக்கேன். சரி படிச்சுட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு வரதுக்குள்ள அவன் வந்து இங்க ஒரு பிரேக் நடுவுல என்ன பண்றாங்க மாமன் என்ன பண்றாங்க அப்படின்னு நீங்க ஒரு விசிட் பண்ணிட்டு இருக்காங்க கிச்சன்ல. இப்ப ஹோம்ஒர்க் பண்ணாங்க வந்து ரொம்ப அப்படியே ரிவர்ஸ்ல போயிட்டான். நம்ம பிக் பாஸ்ல ரஞ்சித் சார் ரிவர்ஸ்ல போவார்ல இப்படி போவார்ல அதே மாதிரியே போயிட்டான் அவன் ரிவர்ஸ்லயே. ஓகே அப்படின்ட்டு. ஐயோ ஒரு வெங்காயம் பாருங்க அதனால ஓடிடுச்சு. அப்படியா? ஆமா அங்க பாருங்க அந்த கேப்ல. ஆமா இங்க பாருங்களேன், இங்க ஒரு போண்டாவை நான் எடுத்து காமிக்கிறேன். க்ளோஸ் அப்ல வாங்க. என்ன கடையில எல்லாம் பெரிய பெரிய போண்டாவா போடுவாங்க. வாவ் ஏ ஆவி பறக்குது. சரி எனக்கு சுட சுட இருக்கும். என் குடுப்பனாடா சூடா, நீ யோசிக்கணும்ல, சூடா கொடுக்க மாட்டாங்க. 10 ஊர் தாண்டி போயிடுவான், பறந்து போயிடுவான். சூப்பரா இருக்கா? கரெக்டா ஏல கொடுங்க. சுடுதா? ஆமா டேஸ்டா? ஆமா டேஸ்ட். அந்த வெங்காயம் தான் நிறைய போட்டாக்கா டேஸ்ட். சுடுது டீச்சர், அந்த வெங்காயம் எல்லாம் வாயில பட்டா நாக்கெல்லாம் சுடும். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. சொல்லு அப்படியே பாக்க உண்மையாவா? சாப்பிடலாமா உட்காந்து? வாங்க சேர்ந்து போய் சாப்பிடலாம். இது சூப்பரா இருக்கு, இப்ப கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சூப்பரா இருக்குங்கிறியே, போண்டா சாப்பிடுறது நீயே சூப்பரா இருக்குங்கிறியே, அப்ப நான் கடையில போண்டா சாப்பிடுறேன் என்ன சொல்லுவேன்? வீட்டுல நான் உச்சி வெயில்ல கேட்டேன். இப்பவே கிளைமேட் ஓகே. உச்சி வெயில்ல சுத்திட்டு டீ கடையில போய் டீ குடிச்சு அந்த எண்ணெயோட கலரே மாறி இருக்கும். அந்த போண்டாவை சாப்பிட்டு அதுக்கு சொன்ன நான் வீட்டுல சொல்லல. ஷர்வின் குட்டிமா இது உனக்கு, இது எனக்கு. இஞ்சிக்கு இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் டீ குடிக்க போறாராம். வாங்க. நிறைய வீடியோஸ் பார்ப்பேன், ஆனா பாக்குறதெல்லாம் செய்ய மாட்டேன். என் குழந்தைக்கு என் ஹஸ்பண்ட்க்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் செய்வேன். அப்படி ஏதாவது புதுசா செய்யறேன்னா கூட அவங்க 2 பேருக்கு பிடிச்ச மாதிரி சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட நான் அந்த ரெசிபியை கொஞ்சம் மாத்தி கொடுப்பேன். அட் த எண்ட் ஆஃப் த டே அவங்களுக்கு பிடிக்கணும் இல்லையா, அவங்க ஹாப்பியா இருந்தா நம்மளும் ஹாப்பி தான் இல்லைங்களா? சரண் குட்டியும் ஜியோ நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. குர்தாஸ் ஒரு மீடியம் பட்ஜெட் ரேஞ்ச், ரொம்ப லோவாவும் இல்லாம ரொம்ப ஹையாவும் இல்லாம, ஆனா ஒரு ஃபெஸ்டிவ் குர்தாஸ் வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம 3 பீஸ் செட் குர்தா தான் பார்க்க போறோம். இது வந்து பேண்ட் எப்படி இருக்கு பாருங்க, எனக்கு நல்லா நல்ல இருக்கு. காலுக்கு கீழே போய் மாட்டோம்ல இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாவே இருக்கு. என் ஹைட்டுக்கு ஒரு சைஸ் பெருசு போட்டுடலாம். அந்த செஸ்ட் கிட்ட வந்து டைட்டா இருக்குமோ என்னமோ நினைச்சு போட்டேன். பட் இது ஆலியா கட்லாம் கரெக்டா போட்டாதான் நல்லா இருக்கும். இங்க பாருங்களேன் எவ்வளவு லூசா இருக்கு, இறங்கி வருது. நான் இப்படி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் இது லூசா போட்டிருக்கனால எங்கேயும் லூசா இருக்கு, இதுவும் லூசா இருக்கு, பேண்டும் லூசா இருக்கு, துப்பட்டாவும் பெருசா இருக்கு. எனக்கு வந்து ஒரு சைஸ் பெருசா போட்டது நான் தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்ப நீங்க பண்ணாதீங்க. சைஸ் சார்ட்ல செக் பண்ணி கரெக்டா நீங்க போடுங்க. இது கலர் சான்ஸே இல்ல. இந்த மஜந்தா கலர் எப்பவுமே எல்லா ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். அண்ட் டஸ்டி ஸ்கின் இருக்கவங்களுக்கு கூட சூப்பரா இருக்கும். லைட்டா ஒரு மேக்கப் ரொம்ப சின்னதா வீட்லயே நீங்க கிளம்புற மாதிரி கிளம்புனீங்கன்னா கூட பாக்குறதுக்கு ரொம்ப அழகா நம்மளோட ஃபேஸ்ல வந்து ஒரு பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கலர்னு சொல்லுவேன். மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் எனக்கு தெரியல, நான் ஷைனியா இருக்கு அந்த மெட்டீரியலே. ஒரு கல்யாணத்துக்கே போட்டு போற மாதிரி ஒரு பெரிய பார்ட்டி வேர் மாதிரி தான் இருக்கு. தீபாவளிக்கு ஒரு ஆப்டான குர்தான்னு சொல்லுவேன். நான் சொன்ன மாதிரி பலாசோ பேண்ட் அண்ட் ஒரு ஆலியா கட் குர்தா வந்து வருது. ஆலியா கட்ல கீழே வந்து ஃபுல்லா உங்களுக்கு பிளேன்ல சாலிடா வருது. இங்க மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆலியா கட்ல டிசைன்ஸ் வருது. அண்ட் துப்பட்டா வாவ்னு தான் சொல்லணும், செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இந்த சோக்கர் அண்ட் இயரிங் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து ஒரே செட்டா வாங்கினது. ஒரு 4-5 இயர்ஸ் ஓல்டுன்னு நினைக்கிறேன். கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இதுவுமே நான் வந்து ஒரு ஹால் வீடியோ மாதிரி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹால்னா தான் நான் இதை போடுவேன், இல்லை எங்கேயாவது வெளில ஹஸ்பண்டோட போகும்போது தான் போடுவேன். அண்ட் இது கூட வாட்ச் வந்து ஒன்று பேர் பண்ணிருக்கேன். நல்லா டயல் பெருசா இருக்கு. டயலுக்கு ஏத்த மாதிரி இது பெருசா இல்லாம ரொம்ப குட்டியா போகுது. இது ரொம்ப அழகா இருக்கு. என்கிட்ட இருக்க எல்லா வாட்ச்லயும் இது பெருசா இருக்கும், டயலும் பெருசா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் இதுல வந்து இது குட்டியா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு, ரொம்ப ஹெவி வெயிட்டா இல்ல. இது கூடவே செட்டா உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட்டும் கொடுக்குறாங்க. இது நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த குர்தா கூட நான் இந்த ஒரு காப்பர் கலர் ஸ்லிப்பர் தான் போட்டிருக்கேன். உங்களுடைய ஸ்லிப்பரோட சைஸ் என்ன அப்படின்றத பார்த்து நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். போன குர்தா வந்து ஒரு சைஸ் பெருசா இருந்தா ரொம்ப பெருசா எனக்கு காமிச்சது. இதுவும் ஒரு சைஸ் பெருசு தான். ஆம் ஹோல் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு லூஸா இருக்கு, நல்ல லூஸா இருக்கு.
போய் இந்த இடம் இப்படி கச்சுன்னு உட்காரவே இல்லை பாருங்க. லூஸா இருந்தாலும் இது ரொம்ப பெருசா என்ன காமிக்கல. பட் அந்த மாதிரி ஆலியா கட்ஸ் போகும்போது பெர்ஃபெக்ட் சைஸ்ல போனீங்கன்னா கரெக்டா இருக்கும். இந்த குர்தா வந்து 3 பீஸ் செட் தான் அகைன். சோ துப்பட்டாவும் வந்துருது, உங்களுக்கு பேண்ட்டும் வந்துருது, டாப்ஸும் வந்துருது. அண்ட் ரேன் நினைக்கிற மெட்டீரியல் சூப்பரா இருக்கு, நமக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கு. இது பார்க்க அனார்கலி மாதிரி இருக்கும். இங்கேயும் லைட்டா ஒரு 2-3 ஃபிளேர் வந்திருக்கும். ஆனா ரொம்ப குண்டா காமிக்காது. ஆனா சைட் கட் வந்திருக்கு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். சைட் கட்ல அந்த ஸ்லிட்ல அப்படியே உங்களுக்கு ஃபுல்லா டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டரும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. க்ளோஸ் அப்ல பார்க்கும்போது உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அண்ட் பாந்தனி பிரிண்ட்ஸ் மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு பிரிண்ட்ஸோட வருது. அண்ட் துப்பட்டாவுமே பெருசா இருக்கு. யோக் லைனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பர்வா ஃபெஸ்டிவலுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் துப்பட்டாவுமே பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி பிரிண்டட் துப்பட்டா வித் இதுலயுமே பார்டர்ல அந்த ஒர்க் வந்து சூப்பரா அந்த லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த சரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுமே அகைன் பலாசோ பேண்ட் வருது, செட்டா வந்துருது உங்களுக்கு. நான் சைஸ் பெருசா போட்டுருக்கேன், அந்த பேண்ட் ஃப்ரீயாவே எனக்கு போயிடுச்சு. பேண்ட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்டர்ல உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வந்து வருது. இதுக்கு பேர் பண்றதுக்கு என்கிட்ட இருந்த ஒரு பழைய ஸ்லிப்பர் வந்து போட்டிருக்கேன். அந்த ஸ்லிப்பருடைய பிராண்ட் வந்து இன்ச் 5ன்னு நினைக்கிறேன். இதோட லிங்கோ கார்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற ரொம்ப பழைய ஸ்லிப்பர் இது. அண்ட் இதுக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய என்ன ஒரு 5-6 வருஷமா இந்த ஜிம்கில பாப்பீங்க, நீங்க நிறைய ஹால்ல பாத்திருப்பீங்க. என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் ஜும்காஸ் என்கிட்ட இருக்கிறதுல அப்படின்னு சொல்லணும், குந்தன்ல இருக்கக்கூடிய ஜும்கா. இது வந்து பாத்தீங்கன்னா பாட்டில் கிரீன்ல இருக்கு, வண்டர்ஃபுல் கிரீன் அண்ட் ஜார்ஜெட்ல இருக்கு. ஜார்ஜெட்னாலே நம்ம என்ன சைஸ்ல இருக்கோமோ அதே சைஸ்லயே காமிக்கும், ஓவர் குண்டா நம்மளுக்கு காமிக்காது. அண்ட் நல்லா ஃப்ளோயியா இருக்கு பாருங்க, சுற்றுலா நல்லா பெருசா இருக்கு, சூப்பர்வா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அண்ட் இந்த பாட்டில் கிரீன், நேவி ப்ளூ, பிளாக் இதெல்லாம் வந்து சூப்பர்வான கலர். நெக்லைன்ல வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு, அப்புறம் அங்கங்க இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு, அவ்வளவுதான். இது வந்து பாத்தீங்கன்னா கை வந்து பிளெயினா இருக்கு, இதுவுமே ஃபுல் ஸ்லீவோட வருது. அண்ட் இது வந்து சிங்கிள் பீஸ் தான், துப்பட்டாவோ பேண்டோ எதுவுமே கிடையாது. ரொம்ப ஃப்ளோயியா கம்ஃபர்டபுளா சூப்பர்வா இருக்கு. இந்த ஒரு குர்தாவே போதும்டா அப்படின்ற மாதிரி செமையா இருக்கு. ஒரு நல்ல ஒரு ஃபெஸ்டிவ் ஃபீல் வந்து கொண்டு வந்துருது. கிரீன் கலர் அண்ட் ஒயிட் கலர்ல ஸ்டோன் ஜுவல் செட் என்கிட்ட இருந்தது, வித் இயரிங்கோட செட். இது ஏற்கனவே நம்ம கிட்ட இருந்தது தான் நான் கூட பேர் பண்ணிருக்கேன். இந்த வீடியோல காமிச்ச எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குது. வேற ஏதாவது ப்ராடக்ட் லிங்க் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய அமேசான் பேஜோட லிங்க் நான் கொடுத்திருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல, அதை செக் பண்ணீங்கன்னா எல்லாமே கிடைச்சிரும். நைட் டின்னருக்கு என்னன்னு தெரியல, பொங்கல் சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு ஜி வந்து ஆசைப்பட்டாங்க. தேங்காய் சட்னியும் பொங்கலும் தான் செஞ்சிருந்தேன். பொங்கலை சாப்பிட்டு இன்னைக்கு சீக்கிரமா நல்ல ஒரு தூங்க போறோம்னு நினைக்கிறேன். நைட்ல பொங்கல் சாப்பிடுற பழக்கம் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை ரசிச்சு பார்த்தமைக்கு நன்றிகள். தேங்க்யூ சோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டேக் கேர், டாடா, பை.